Hey guys, I'm Haja here and welcome back to Wonder Pets and Aquariums. அக்வாரியம் ஏர் பம்பை பொறுத்த வரையும் எல்லாமே சைனா மேடு தான். எல்லாமே ஒரே குவாலிட்டி தான். நீங்கள் எந்த கம்பெனி எடுத்தாலுமே அது சுமாராக தான் இருக்குது. ஸோ அதில் ஏதாச்சும் ஒரு நல்ல பிராண்ட் இருந்துச்சுன்னா நான் அப்டேட் பண்ணுறேன், சரியா? ஸோ இப்போ வந்து அக்வாரியம் ஏர் பம்பை பொறுத்த வரையும் அதில் நிறைய சவுண்ட் வரும். அதுதான் ஒரு பிரச்சனையே. அது முக்கிய காரணமே பல நேரத்தில் ஏர் பால் தான். இதில் பார்த்தீங்கன்னா இது புது பால். இது எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது யூஸ் பண்ணதாக இருந்துச்சுன்னா அதில் நிறைய அடப்பு இருக்கும். அதனால் ப்ரெஷர் அதிகமாக கொடுக்க வேண்டியது இருக்கும். அதனால் சவுண்டு பம்ப்லேருந்து அதிகமாக வரும். ஸோ அது மெயினாக பார்த்துக்கோங்க. இன்கேஸ் அதில் அடப்பு நிறைய இருந்துச்சுன்னா நீங்கள் புதுசாக மாற்றிருங்க. அப்படி இல்லைனா நீங்கள் ரெண்டாவது ஒன்று ட்ரை பண்ணலாம். அதிகமாக சத்தம் வந்துச்சுன்னா இந்த மாதிரி ஸ்பாஞ்சுக்குள்ளே வச்சுட்டு அதை இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் நான் எப்படி செஞ்சுருக்கேன்னு சொல்லிட்டு. அதாவது ஸ்பாஞ்சுக்குள்ளே வச்சுருக்கேன். வைப்ரேஷன் ஸ்பாஞ்ச் ஒரு 20% இல்லை 30% அப்சர்வ் பண்ணிவிடும். நீங்கள் இந்த மாதிரி கட்டி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி கட்டி வச்சிட்டிங்கன்னா ஒரு 50% வரையும் அதோடய வைப்ரேஷன் ஃபுல்லாக அப்சர்வ் ஆகிடும். இந்த மாதிரி பம்ப் யூஸ் பண்ணும்போது அக்வேரியம் டேங்க் மேலே வச்சிடாதீங்க. அதே மாதிரி கீழே டேபிள் வச்சிடாதீங்க, கொஞ்சம் மேலே வைங்க, சரிங்களா? ஸோ இதுதான் என்னுடைய பம்புக்கு யூஸ் பண்ண ஃபில்ட்ரு. ஸோ இதை நான் எப்படி செஞ்சேன்றதை டிஸ்கிரிப்ஷனோட லிங்க் போடுறேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போது சவுண்டு ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகிருக்கு. ரொம்ப கண்ட்ரோல் ஆகிடுச்சுன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு ஓகே தான். ஸோ இப்படி தான் நான் அதை வச்சுருக்கேன். கொஞ்சம் உள்ள தள்ளி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ கொஞ்சம் நல்லா டைட்டாக வச்சுருந்தீங்கன்னா அந்த சவுண்டு கொஞ்சம் குறையும். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. முன்னே இருந்தோட மோசம் இல்லை. ஸோ வீடியோ பிடிச்சிக்கும் நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.